ஒருத்த முன்னுக்கு வர்றது தெரிஞ்சா அவன் எங்க முன்னேறி பணக்காரன் ஆகிருவானோன்னு ஊர்ல பல பேரு தான் சொந்த வேலையை விட்டுட்டு கட்டிச்சோறு கட்டிட்டு போய் அவனை கெடுத்தாதான் நிம்மதின்னு நினைக்கிற இந்த ஊர்ல வாய் நமங்குது. ஏதாவது சாப்பிடலாமா? ஹாய் गाइस, வாங்க இன்னைக்கு எங்க வீட்ல என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரைஸ் அண்ட் சத்துள்ள முருங்கைக்கீரை பொரியல் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சம்சே சம்சே லேடிஸ் லேடிஸ் சம்சே சம்சே லேடிஸ் லேடிஸ் சம்சே சம்சே லேடிஸ் லேடிஸ் சம்சே சம்சே லேடிஸ் லேடிஸ் சம்சே சம்சே லேடிஸ் லேடிஸ். சோ எனக்கு பிடிச்ச சோறு தான் முக்கியம். சமோசா. சரிங்களா, இது 10 சமோசா இருக்கு. ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே. நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன். என்ன என்ன ஐட்டங்களும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சாம்பார் மிக்சர் சமோசா இது எல்லா சாப்பாடையும் நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது உலகத்தில் நம்ம வாழ்றதே சோத்துக்காக. எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. ஸோ சாப்பாடு சமோசா குழம்பு சாம்பார் கூட்டு பொரியல் வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதனால் நல்லா சாப்பிடணும். இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சமோசா சாப்பிடலாம். நீங்கள் ஆரம்பியுங்கள், நீங்கள் ஆரம்பியுங்கள், நீங்கள் ஆரம்பியுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுவையான கறி குழம்பு. சுட சுட சிக்கன். அப்படி சொல்றா, நான் ஒரு செவுட்டு புண்டா, என் காது இருக்கு பாத்தியா, அது கேட்காது. ஆஹம். இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே. எனக்கு டெய்லியும் கறி மீன் அப்புறம் முட்டை குழம்பு இந்த மாதிரி தான் பிடிக்கும். வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா? இல்லைங்க. அப்புறம் என்ன? அவ மூஞ்ச கொஞ்சம் பார்க்க விடு, அவ மூஞ்ச கொஞ்சம் பார்க்க விடு. உன் நாக்குல சனி, நீ சும்மா இருந்தாலும் உன் நாக்கு சும்மா இருக்காது, உன் நாக்கு சும்மா இருந்தாலும் உன் கை சும்மா இருக்காது, உன் கையும் வாயும் சும்மா இருந்தாலும் உன் 7 நாட்டு சனி சும்மா விடாது. ஹாய் காய்ஸ், எங்க வீட்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாங்க காய்ஸ் சாப்பிடலாம் காய்ஸ். எங்களை பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா தெரியுது? ஆளுங்களை பாடுறா. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பப்ஸ் 2, இது ஒரு 2, சரிங்களா, சாம் கேக் 2. இங்க பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா, ஒரு கடி ஒரு குடி. வாழ்க்கையில மனசுனா பிறந்தா நல்லா சாப்பிடணும், நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும். சரிங்களா? எப்படி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும். அடுத்தவ காசுல ஆட்டையை போட்டு வாங்கினா நல்லா இல்லாமையா இருக்கும். சாப்பிடணும். வயிறு வந்து சாப்பிடணும். செத்த பையில சாவமல, செத்த பையில, செத்த பையில சாவமல.